அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஜனவரி 31ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை. அதிகாலை சரியாக 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். விவசாயிகள் மீனவர்கள் அறிக்கையை இறுதி வரைக்கும் கேட்கும், இதர பணி நண்பர்களும் அறிக்கையை இறுதி வரை கேட்கும் மிகவும் முக்கியமான வானிலை அறிக்கை இது. இலங்கை அருகே தீவிரமான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. உச்சகட்ட தீவிரத்தை இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எட்டி கொண்டிருக்கிறது. இக்காலகட்டத்தில் இதுவே முதல் முறை, வரலாற்றில் இதுவே முதல் முறை. ஜனவரி 31ஆம் தேதி இதுவரையிலும் வரலாற்றில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையை நெருங்கியதே கிடையாது. குளிர்காலத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் முறையாக இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. திரிகோணமலையும் அதனை ஒற்றிருக்கக்கூடிய தெற்கு இலங்கை பகுதியே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இனி வரக்கூடிய 1ஆம் தேதி நாளைய தினம் மையம் கொள்ள இருக்கிறது. பிப்ரவரி 1ஆம் தேதி மையம் கொள்ள இருக்கிறது. இது தற்போதைய வானிலை அமைப்பு. மீனவர்களை பொறுத்தவரையில் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருக்கக்கூடிய மீனவர்கள் உடனடியாக கரையை திரும்பும். தூத்துக்குடி மீனவர்களும் ராமநாதபுரம் மீனவர்களும் கன்னியாகுமரி மீனவர்களும் உடனடியாக கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து உடனடியாக அடுத்து வரக்கூடிய 8 மணி நேரம் முதல் 9 மணி நேரத்திற்குள்ளே கரை திரும்பும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாகப்பட்டினம், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் உடனடியாக கரைக்கு திரும்பும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த மாவட்டங்களில் ஏற்கனவே மீன்வளத்துறையிலிருந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கணும். இன்னும் மீன்பிடிக்க சென்று கொண்டிருந்தீர்கள் என்றால் இன்றிலிருந்து தயவு செய்து செல்ல வேண்டாம். பாம்பன் அண்டு நம்மளுடைய தூத்துக்குடி, தேங்காய்பட்டின மீனவர்கள், கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் இவர்கள்லாம் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைய தினம் கனமழையை பொறுத்தவரையில் அனைத்து மாவட்டங்களுக்குமே இன்று இரவு 9 மணிக்கு மேல் அல்லது 8 மணிக்கு மேல் மழை துவங்கும். நாகப்பட்டினம் வேதாரண்யத்தில் இன்று மதியம் துவங்கி பரவலாக தீவிரமடைந்து இரவு நள்ளிரவு நேரங்களில் தான் இன்றைக்கு மழை தொடங்கும். இன்று முழுவதும் மேகக்கூட்டத்துடன் காணப்படும். நன்றாக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதேனும் பணிகள் இருந்தால் 6 மணிக்குள்ளே, மாலை 6 மணிக்குள்ளே செய்து கொள்ளவும். மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பணிகளாக இருந்தால் அது 6 மணிக்குள்ளே செய்து கொள்ளுங்கள். முக்கியமான பணிகளை மழையினால் அடுத்த 2 நாளுக்கு அப்புறம் செய்யலாம் அப்படின்னு விட்டுறாதீங்க. இன்றைக்கி 6 மணிக்குள்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்றைக்கி இரவில் தான் தீவிரமான மழையை துவங்குகிறது. நேற்றைய தினம் பெய்த மழை பார்த்திங்கன்னா காற்றின் ஈரப்பதத்தின் காரணமாக, உயர்ந்த வெப்பநிலையின் காரணமாக பெய்தது. தூறல் நனைக்கும் மழையாக பெய்திருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் பரவலாகவே பல்வேறு இடங்களில் நல்ல மழையாக கூட சில இடங்களில் பதிவாகிறது. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு 31ஆம் தேதி இன்றைக்கு இரவு பிப்ரவரி 1ஆம் தேதி நள்ளிரவில் தொடங்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு, இன்று நள்ளிரவில் தொடங்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு தான் புயல் சின்னத்தின் முதல் சுற்று மழையாக தொடங்குகிறது. ஆகவே இந்த முதல் மழையை பொறுத்தவரையில் தீவிரமான மழையாக நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூரில் முதல்ல தொடங்கி பிறகு அந்த மழைப்பொழிவை இரவு நள்ளிரவு நேரங்களில் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி இந்த மாவட்டங்களில் பரவலாகவே நல்ல மழையை கொடுக்கலாம். இன்று நள்ளிரவு இரவு நேரங்களில் ஒட்டுமொத்தமாக தென்கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழையை இன்று இரவிலிருந்து தொடங்க ஆரம்பிக்கும். நாளைய தினம் 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா அநேக தென்கடலோரம், அநேக தென் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நாளைய தினம் பரவலாக நல்ல மழை பொழிவு நாளைய தினம் எதிர்பார்க்கலாம். 2ஆம் தேதியும் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் 4ஆம் தேதி வரையிலும் கனமழை இருக்கிறது. வட தமிழகம், வட உள் மாவட்ட பகுதிகள், பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் விட்டு அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு பரவலாக மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. 2 மற்றும் 3 தேதி வரையிலும் சென்னை, செங்கல்பட்டு மற்றும் அதனை ஒற்றிருக்கக்கூடிய வட மாவட்டங்கள், வட கடலோர பகுதிகளில் மிதமான மழை, நனைக்கும் மழை பதிவாக கொண்டிருக்கும். கனமழை முதல் மிக கனமழை பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழையும், கன்னியாகுமரி மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வரையிலும், சில இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் சில இடங்களில் அதீத கனமழை வரையிலும் 1, 2, 3 தேதிகளில் பதிவாகலாம். எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட மிக மிக அதிகமாக மழை இருக்கலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லது எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இருக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம். உலக வானிலை அமைப்புகள் பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வை கணிக்க இயலலைன்னு சொல்லிடலாம். என்னை பொறுத்தவரையிலும் இந்த நிகழ்வை பார்த்திங்கன்னா இங்கே தான் வரப்போகுது, இங்கே தான் செயலிழக்க போகுதுன்னு என்னாலேயும் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் அது 24 மணி நேரமும் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கும். நீங்களும் 24 மணி நேரமும் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து கேட்டிருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய ஆபத்தா அல்லது பார்த்திங்கன்னா அது எங்கே போகிறது, அதனால் மழை எந்தளவுக்கு இலங்கையை நோக்கி நகரும், இலங்கைக்கு வந்துடும், இலங்கையை கரையை கடந்துடும் சொல்கிறாங்க. ஆனால் அதோடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எந்த ஒரு மாடலாலையும் கணிக்க முடியாமல் தான் இருக்கிறது. அதனால தான் நம்ம இப்போ தீவிரமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் அனைவருமே தொடர்ந்து அறிக்கையோடு இணைந்திருப்பது கட்டாயம் என்பதை நான் மீண்டும் அறிவுறுத்துகிறேன்.
தென்கடலோரத்திற்கு தூத்துக்குடி மாவட்டம் என்றால் அதில் உங்கள் பகுதியும் அடங்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் பகுதியும் அடங்கும். கன்னியாகுமரியில் இருக்கீங்கன்னா அது உங்கள் பகுதியும் அடங்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா அது உங்கள் பகுதியும் அடங்கும்னு நான் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சார் ஏதோ புயல் வருதாமல் இந்த பக்கம் மழை எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு கனமழை இருக்கிறது அப்படின்னா தூத்துக்குடியில் அனைத்து பகுதிகளும் அடங்கும். கோவில்பட்டியும் அடங்கும், கோவில்பட்டியிலும் அடங்கும், விளாத்திக்குளமும் அடங்கும். தூத்துக்குடி மாவட்டத்துடைய தெற்கு கடலோரமான குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூரும் அடங்கும் என்பதை தூத்துக்குடி மாநகரம் அடங்குது. இதெல்லாம் கேட்கவே வேண்டாம். ஒரு மாவட்டத்தை நம்ம அறிவிக்கும் போது அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் வந்துவிடும். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் அடங்கும். வள்ளியூர், நாங்குநேரி இந்த பகுதியிலும் அடங்கும் என்பது. ஏன்னா வள்ளியூர்லேருந்து நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புயல் வருது அப்படின்னால வள்ளியூர் புயல் சின்னம், அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். நேற்றைய தினம் தாழ்வு மண்டலமாக இருந்தது. இன்றைய தினம் ஒரு படி முன்னேறி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. அதோடைய கண்ணை பார்த்திங்கன்னா மிகவும் ஆக்ரோஷமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அநேக இடங்களும் அடங்கும். ஒரு மாவட்டத்தின் பெயர் அறிவிக்கும் போது அந்த மாவட்டத்தில் நீங்கள் எந்த பகுதி என்பதை நீங்கள் கூகுள் வாயிலாகவே தெரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு என்னிடம் கேட்கலாம், சார் இந்த மாதிரி எங்கள் மாவட்டத்துக்குள்ளே தான் நாங்கள் தூத்துக்குடிக்குள்ளே தான் நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு எப்படிப்பட்ட ரெயின் இருக்கும் அப்படின்றத நீங்கள் மறுபடியும் என்கிட்ட கேட்கலாம். இப்போதைய அப்டேட்டின் அடிப்படையில் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள், தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மீது மிக கனமழை, ஒரு இடங்கள் அதீத கனமழை கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் புயல் வரும்போது புயல் சின்னம் நம்ம பகுதியில் அமையும் பட்சத்தில் நல்ல சாதகமாக அமைந்தால் போதும். கிழக்கு திசை காற்று நன்றாக வந்தால் போதும். நீங்கள் கேட்பதை விட இறைவன் உங்களுக்கு வாரி வழங்குவார். மழை எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு சரியாக அமைந்தால் சில எரிகுளங்கள் கூட நிரம்பாத, பருவமழையில் கூட நிரம்பாத எரிகுளங்கள் கூட இதில் நிரம்பிவிடும். அது நடக்குமா அல்லது கனமழையை மட்டும் கொடுத்து விட்டு நகருமா என்பதை யாராலும் சொல்ல முடியாது. நான் மறுபடியும் சொல்வதாக தான், ஒருத்தர் அதிகமாக மழை பெய்யும் என்று சொல்லியிருப்பார், ஒருத்தர் குறைவாக இருக்கும் என்று சொல்லியிருப்பார், அல்லது அவர் மீடியமாக இருக்கும், இந்த ஒரு நிகழ்வு வருது இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பார். ஆனால் யார் சொல்வதோ இறைவன் கையில் தான் இருக்கிறது. அது எப்படி போகிறது, எங்கே போகிறது என்பதை நம்ம பருவமழையில் கூட கணிக்க முடியல. இது குளிர்காலத்தில் இந்த ஒரு நிகழ்வு வருகிறது அப்படின்னா ரொம்ப சவால் மிக்க ஒரு நிகழ்வாக தான் இருக்கும். அதற்காக மழை அதிகபட்சமாக இருக்கும், வெள்ளத்தை ஏற்படுத்தும் நான் சொல்ல வரல, குறைவாகவும் இருக்குன்னு சொல்ல வரல. நடுத்தரமான ஒரு கனமழை ஒரு 4-5 நாட்களுக்கு நல்ல மிக கனமழையாகும். பரவலாக உங்களுக்கு தோட்டங்கள், வயல்வெளிகளில் முட்டிங்கள் அளவிற்கு தண்ணீர் தேங்கக்கூடிய அளவுக்கு மழை உறுதி. தென் மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களும் அதே அளவுக்கு உறுதி. மதுரை, விருதுநகர் மாவட்டங்கள் நல்ல மழை இருக்கும். தேனி மாவட்டத்தில் நல்ல மழை இருக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் நல்ல மழை இருக்கிறது. திண்டுக்கல் வரையிலும் நல்ல மழை இருக்கிறதுங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீலகிரி, கோயம்புத்தூருக்கு வரைக்கும் நம்ம எட்டுமா என்பதை நம்ம பிறகு ஆய்வு செய்யலாம். நாமக்கல், திருப்பூர் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழையை கொடுக்கலாம். ஆகவே அனைத்து மாவட்ட நண்பர்களுமே அறிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.